தெரியும் ஒழுங்கு மரியாதையே பண்ணி சொல்லலாம். இப்ப சொல்லலாம்னு வச்சுக்கோங்க பாரு ஒண்ணு அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. உனக்கு ஒழுங்கு மரியாதை சொல்லு. இப்ப எனக்கு கல்யாணத்துலயே நேரம் கல்யாணமே முடிஞ்சிருக்குமா நான் தெரியல. நான் போயிட்டு தாலி கட்ட போறேன். இந்த பாரு முதல்ல பேசுறத நிறுத்திட்டாங்க. தேடு முதல்ல. நீ தானமா பேசினிருக்க, நான் எங்கம்மா பேசினிருக்கேன்? ஒழுங்கு மரியாதை சீக்கிரமா தேடு. கஷ்டப்பட்டு வாங்கினது அது. இப்ப எனக்கு வரணும் அது. எல்லாம் பின்ன ஓசிலேவா வாங்குவாங்க? கஷ்டப்பட்டு காசு கொடுத்து வாங்கினால தான் இங்க வச்சுட்டு போறேன் பத்திரமா. இங்க வச்சிருந்தது பின்ன எங்க போயிருக்கோம்? நம்ம வீட்டுக்கு யாரும் அனாவசியமானவங்க வர மாட்டாங்க. எங்க போயிருக்கோம்? அப்ப அவசியமா யாரா வந்து எடுத்துட்டு போயிருப்பாங்கம்மா. இங்க பாரு டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன வெறுப்பேத்திட்டு இருக்காது. மரியாதை அவ்வளவுதான். உனக்கு மரியாதை கெட்டுக்கோ. உனக்கு ஒழுங்கு மரியாதை கேடு. ஹலோ ஹலோ ஒரு நிமிஷம். நீங்க வச்சா எங்கேயோ வச்சுக்கிட்டு என்ன கேட்டு திட்டின்னு இருக்கீங்க. நான் பாக்ஸ்ல தான் வச்சேன் நானு. அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? மச்சு வைமா இது இங்க இருக்கிற துணி எல்லாம் நீ கலைச்சு போட்டு என்ன கேட்டா வீடாவா இருக்கு? தலையெல்லாம் கலைஞ்சு போச்சுப்பா. கம்முன்னு இருந்துக்கோ சொல்லிட்டேன். தேடி நான் உனக்கு நயன்தாரா ஹேர் ஸ்டைல் போட்டு விடுறேம்மா, கவலைப்படாத. எப்படி போட்டு போவாம நான் கிளம்பிட்டு தானே இருக்கிறேன். உனக்கு அறிவு இல்ல? மகளாச்சு அப்படிதான் இருக்கும். ஏன் நான் தான் இந்த மாதிரி பண்ணிட்டு உட்காந்து இருக்கேன்னா? ஆமா இந்த பாரு அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. உனக்கு தேடிட்டா நீ ஒரு செல்ஃபு தேடலாம்ல. இப்போ தேடினா நீ தான் திட்டுற. அப்புறம் பாரு தேடுறேன்னு ஒழுங்கா தேடாங்க. ஒழுங்கா தேடியாடு. தேடு தேடு முதல்ல தேடுறியதா? தேடு. இப்போ எனக்கு செயின் இல்லாம நான் எப்படி கல்யாணத்துக்கு போவோம்? தேடுறி முதல்ல. இதான் போட்டிருக்கல. ஏண்டி நல்லா வந்துரும் வாயில. தேடு என்ன மா தேடுமா. நீ என்ன தேடி தேடிட்டு இருக்க? நீ வச்சுட்ட முதல்ல சீக்கிரம் தேடு. என் செயின் வேணும். நாங்க எல்லாம் நிறைய நகை போட்டு வருவாங்க. நான் எதை போட்டு போறது? பாரு முதல்ல தேடுறது. முதல்ல எப்படிமா தேடும்? மனுஷங்க தானே தேட முடியும். பாரு நான் கிளம்பணும். மணி ஆகுது எனக்கு. நான் கிளம்பணும். அங்க கிளம்பு. நகை இல்லாம எப்படி போட்டு போக முடியும்? நானு தேடு முதல்ல. உட்காந்துக்கினது காடை வேற நல்ல சப்பளங்கால் போட்டு இங்கே வடை பாயசம் வச்சு சாப்பிட வேண்டியதானே. கல்யாண பொண்ணு கூட இவ்வளவு இது பண்ணுமான்னு தெரியல. இவங்க என்னமோ ஓசி சோறு சாப்பிட்டுக்கு இவ்வளவு மேக்கப் தெரியுது. ஓசி சோறுனா அவ்வளவுதான் உனக்கு. அவன் என்ன மொய் வச்சு காசு கொடுத்தா சாப்பிட்டாரு? நீ ஆமா பார்த்தேன். நான் தான் சொல்றேன். நீ பாத்தியா ஓசில சாப்பிட்டு வரதா? யா ஒழுங்கு மரியாதை. இப்ப நான் தேடணுமா தேடக்கூடாதா? நொய் நொயின்னு இருக்கா? என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ? சும்மா லிஸ்டிக் இதுக்குள்ள இருந்துச்சான்னு பாத்துறேன். மோதிரம் தானே இருந்துச்சு. அதுல மோதிரம் இருந்தது. உனக்கு எப்படி தெரியும்? மாட்டிக்கிட்ட பங்கு. அதுல நான் மோதிரம் வச்சது உனக்கு எப்படி தெரியும்? இல்லம்மா வீட்டுல நகை இருக்கும்ல, மோதிரம் செயின் அதை வச்சு சொன்னமா. நான் செயினுக்குள்ளதான் மோதிரம் வச்சுக்கிறேன்னு உனக்கு எப்படி தெரியும்? செயினுக்குள்ள மோதிரம் வைக்க முடியாதுமா, தனித்தனியா தான் வைக்க முடியும். உங்க மரியாதையா சொல்லு. அந்த செயின் மோதிரம் அப்ப எங்க? எனக்கு தெரியாது. ஐயோ நான் சும்மா சொன்னேன் செயின் மோதிரம் போடுன்னு. எடுத்து வச்சிருக்கியா? ஒழுங்கு மரியாதையா சொல்லிடுற. நான் எடுத்து வைக்கலாமா, அதுக்குள்ள இருக்கும். ஒழுங்கு மரியாதையா சொல்லு. இல்லம்மா ஃபங்க்ஷனுக்கு கிளம்பும் போது கூட உசுறு எடுத்து இருக்குது பாரு. ஃபங்க்ஷனுக்கு கிளம்பும் கூட உசுறு எடுத்து இருக்கிற. உசுறு எப்படிமா எடுக்க முடியாது? ஏமாண்ணா இந்த பாரு இல்ல உனக்கு தெரியும். ஒழுங்கு மரியாதையே பண்ணி சொல்லலாம். இப்ப சொல்லலாம்னு வச்சுக்கோங்க பாரு ஒண்ணு அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. உனக்கு ஒழுங்கு மரியாதை சொல்லு. இப்ப எனக்கு எங்க இருக்குதுப்பா? நகை கடையில இருக்கும். இந்த பாரு வீட்டுல வச்சுட்டு எப்படி நகை கடைக்கு போவோம்? நகை கடையில நகை இருக்கும்ல, அத சொன்னம்மா. இப்ப உனக்கு தெரியும்னு சொன்ன. ஒழுங்கா எங்க அந்த நகை? அது என் ஃப்ரெண்டு கேட்டான்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிட்டம்மா. என்னது ஃப்ரெண்டு கேட்டாளா? அவளுக்கு அவங்க ஆள் கூட ஓடி போய் கல்யாணம் பண்ணுன்னு சொன்னா. அதனால பையனை கூட்டிட்டு ஓடி போவேன். ஏன் நகை தான் கிடைச்சிட்டா உனக்கு? அது எவ்வளவு தெரியுமா? அது எவ்வளோம்மா? 4 சவர நகை. அது எங்க நகை எங்க? அதாம்மா ஃப்ரெண்டு கிட்ட அடற்கல்ல இருக்குமா. ஒழுங்கா போ. அடற்கல்ல இருக்குமா. நான் எப்படி அவங்க கேட்டு வாங்குறது? யார் வீட்டு நகை யார் கொடுக்கறது? என் வீட்டு நகை தான் நான் கொடுத்தேன். உங்க நகைனா எனக்கும் தானே சொந்தம். இந்த ஓடு கடையோட சேர்ந்துட்டு இருக்கிற நீ. ஓடு கடைகளுக்கு தூக்கி கொடுக்கதான் நான் கிடைச்சேனா? ஓடு கடை கழுத யாரதான் கழுதங்கற? பாரு நீ கிடைக்கலம்மா, நகை கிடைச்சது. அதனால நெக்கல தலையாட்டுற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. உனக்கு நக்கல்யா உனக்கு? ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொடுக்கறதுக்கு தான் நான் உன்னை பெத்து போட்டு வச்சிருக்கேன்னா. போய் நகை முதல்ல அவள்கிட்ட வாங்கிட்டு வா. நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? ஏன் மறைக்கிற? இன்னத்துக்கு என் கல்யாணத்துக்கு நான் போட்டிருப்பல, என் சார்பா என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு நான் போட்டேன்னு நினைச்சுக்கோ. விடு. உன் கல்யாணத்துக்கு வர போடுவாங்களா இனிமேட்டுக்கு? நீ பண்ண வேலைக்கு உன் கல்யாணத்துக்கு வர போடுவனா? நான் ஓடி போய் தான் கல்யாணம் பண்ண போறேன். ஆனா போடுங்க மரியாதை பாரு. போய் வாங்கி வந்துரு. மரியாதை போய் வாங்கி வந்துரு தயவு செஞ்சு. எனக்கு அவ்வளவுதான் கடுப்பாயிடும். எனக்கு
4 சவரம் அவங்களுக்கு 1,20,000 ஆகுது இப்ப விக்கிற விலைக்கு. நீ பார்த்த அவள் நேரத்துக்கு வச்சிருந்த ஆந்திராக்கோ டெல்லிக்கோ ஓடி போயிருப்பாமா. நீ ஆந்திராவுக்கு போவியா டெல்லிக்கு போவியா எனக்கு தெரியாது. என் வீட்டு நகை இங்க வரணும் இப்ப. நீ நகை இப்ப வரணும். ஆமா அதான் வரணும் இப்ப வரணும். நகையே வா வா. என்ன உனக்கு நெக்கலா? உனக்கு நெக்கலா? உனக்கு நெக்கலா? உனக்கு அலையில நிக்கிறேன். ரொம்ப ரொம்ப திமிரு பிடிச்சி போய் அலையிற. வரலன்னா தண்ணி தெளிச்சு உனக்கு துரத்தி விட்டுருவோம் பாத்துக்கோ. இப்ப என்ன உனக்கு நகை தானே வேணும்? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண வரேன். போய் எடுத்துட்டு வா போ. இங்க பார், தண்ணி தெளிச்சு விட்டுரு, நகைலாம் கிடைக்காது. நீ என்னடி சொல்லிட்டு போன? நகை அதுதான் நகை. நீ என்ன போய் நகை சொன்ன? வாங்கிட்டு வரேன்னு சொன்ன. நீ என்ன சொன்ன? தண்ணி தெளிச்சு விட்டுடுவேன். நகை இல்லைன்னா சொன்னேன்னா நகை கிடைக்காது, ஆனா தண்ணி தெளிச்சு விட்டுரு. தண்ணி தெளிச்சு விட்டுருவாங்களா? ஆமா, பெத்த புள்ளைய நீ தண்ணி தெளிச்சு விட்டேன்னா அந்த நகையை விடக்கூடாதா நானு? நகை விடுவாங்களா? நகை எவ்வளவு விக்குது தெரியுமா விலை? வீட்டு நகை யாருக்கு எடுத்து கொடுக்கறது? எங்க அம்மா விட்டு நகையை நான் எடுத்து கொடுத்தேன். யார் அம்மா? நீ தான். ஏன் உனக்கே சந்தேகமா? அது எங்க இருந்து திருடிட்டு வந்த? என்ன என்னது? என்ன பண்ணுவே எனக்கு தெரியாது. இப்ப எனக்கு நகை வந்தாகணும். எனக்கு ஒழுங்கு மரியாதையா அங்க பாரு. ஒழுங்கு மரியாதையா இப்ப நீ வந்து அந்த பொண்ணு கிட்ட வீட்டுக்கு வா. உன் நகை தானே, போய் கேளு. ஏன் நகையா? வாங்கி கொடு. ஏயா தள்ளி விடுற? அவர் முன்னால பிலிம் கட்டுறியா? அவரே ஒரு பிலிம். அடிக்காதம்மா. ஏய் என்ன நினைச்சுன்னு இருக்கிற நீ? அடிக்காதம்மா. நான் சும்மா தான் விளையாண்டேன். வாயேன், நான் சும்மா தான் விளையாண்டேன். வாமா. பாரு, உனக்கு அவ்வளவுதான். உனக்கு ஃபங்க்ஷனுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு பாக்குறேன் நானு. இல்லன்னா உன்னை வச்சு இன்னும் பொழந்துருவோம். உன்னை பொழந்துருவேன். நீ இது மாதிரி விளையாண்டு பாரு. நீ என்கிட்ட விளையாடுறான் உனக்கு. நான் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து உன்னை கவனிக்கிறேன். வா. கவனி. பிரியாணி எடுத்துட்டு வரும்போது மறக்காம. எது வீட்டை போயிருக்கவா? பரவாயில்ல இருக்கட்டும்.